குட்டீஸ் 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 நான் தரியாக்கா வந்துட்டேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கம்யூனிட்டி போஸ்ட்ல போயிட்டு கிரியேட் a bird ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுக்காக அக்கா பல நாளா கஷ்டப்பட்டு இருந்து எப்படி ஒரு பறவையை பண்ணலாம்னு சொல்லி கத்துக்கிட்டு உங்களுக்காக வீடியோ போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. நெக்ஸ்ட் என்ன கிராஃப்ட் ரியாக்கா பண்ணணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போய் சொல்லுங்க. ஆனா அதுக்கெல்லாம் முன்னால ரியாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஃபர்ஸ்ட் இந்த பேர்ட் எப்படி பண்ணணும்னு பாப்போமா? ஃபர்ஸ்ட் உங்க வீட்ல நிறைய டிஷ்யூ பேப்பர்ஸ் இருந்தா அதை எடுத்து நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க. அது 2 பால்ஸா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பால் வந்து சின்னதாவும் இன்னொரு பால் வந்து மீடியம் சைஸ்ல இருக்கணும். அப்புறம் டிஷ்யூ பேப்பரை வீடியோல காமிக்கிற மாதிரி ஃபோல்டு பண்ணிட்டு கோன் ஷேப்ல எடுத்து அதை சுத்தி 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 எடுத்து கம் போட்டு எடுத்துக்கோங்க. இதுதான் பறவையோட உடம்பா இருக்க போகுது. பாத்தீங்கன்னா இந்த இதுக்கு மேல இன்னொரு லேயர் ஆட் பண்ணணும். அப்பதான் ஸ்டெடியா இருக்கும் இந்த பேர்டு. சோ ஒரு பவுல்ல கொஞ்சம் வாட்டர் எடுத்து அதுக்குள்ள கம் போட்டுக்கோங்க. நல்லா கலக்கி எடுத்ததுக்கு அப்புறம் 2 டிஷ்யூ பேப்பரை கிழிச்சு போட்டு எடுத்துக்கிட்டு அந்த கம் வாட்டர்ல முக்கி எடுத்து இதுல ஸ்டிக் பண்ணிக்கோங்க. கூடவே அதுக்கு வாயும் வச்சிருங்க. இதை 1 டே காய விட்டுக்கோங்க குட்டீஸ். கலர் கொடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா அழகான பேர்டு பக்காவா ரெடியா இருக்கும். குட்டீஸ் புக்கு கோட்ஸ் கேட்டிருந்தேன் அக்கா. அதுக்கு நமக்கு 3 குட்டீஸ் கோட்ஸ் சொல்லிருந்தாங்க. பெஸ்ட் பார்த்து ஒவ்வொன்னு எழுதிருக்கேன் குட்டி.